ஹே, எங்க போற? துணி துவைக்க. இந்த கையால நாட் அலவுட். வேற எப்படி? அன்பால. ஹே, இரு நான் பிரிச்சு போடுறேன். ரிலாக்ஸ். இது Eltech. புதிய Eltech வாஷிங் மெஷின் வாட்டர் மேஜிக் கியூப் வாஷுடன் இதன் சிறப்பான பல்சேட்டர் மற்றும் 3D வாட்டர்ஃபால் டிசைன் துணிகளை தனித்தனியே பிரித்து மென்மையாகவும் வலிமையாகவும் துவைப்பதால் முழுமையான தூய்மை தரும். எல்லாருக்கும் போயிடுச்சு. ஆனா உன் மருதாணி இன்னும் போகல. Eltech வாஷிங் மெஷின் இது கையால இல்ல, அன்பால.